சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் இந்தியா இவங்களுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் T20 வந்து தர்பனில் நடக்க போகுது. வழக்கமாக நம்ம சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னாலே வந்து எக்கச்சக்கமான மெமரிஸ். ஆஷிஷ் நேரா அவங்களோட ஒரு பக்காவான பவுலிங்காக இருக்கட்டும், புவனேஸ்வர் குமாரோட ஃபைஃபராக இருக்கட்டும், விராட் கோலியோட ஒரு மாசான ஒரு சேஸாக இருக்கட்டும், ரோஹித் சர்மாவோட சூப்பரான ஒரு கிளாஸி 50ஆக இருக்கட்டும், ஷிக்கர் தவனோட மாஸ்டர் கிளாஸ் பேட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஞாபகத்தில் வந்துருப்போம். பட் ஆனால் இருந்தாலும் இந்த தடவை வந்து ஒரு புதிய அணி வந்து இத்தனை வருஷம் இல்லாத ஒரு புதிய அணி வந்து போகிறாங்க. ஸோ இளம்படை வந்து எப்படி இது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ஸ்கை T20 கேப்டன், இந்தியன் T20 கேப்டன் வந்து மிகப்பெரிய நிறைய வேற லெவலில் கேள்விகளாக வந்தது. முக்கியமாக வந்து அப்போ வந்து அவர் ஒன்று சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, மற்ற வீரர்களோட நான் அதிகமாக வந்து நேரம் செலவழிக்க வேண்டியதாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, அவங்கள பற்றி நான் புரிஞ்சுக்கணும். ப்ரெஷர் சுச்சுவேஷனில் யார் அதிகமாக வந்து நல்லா விளையாடுவாங்க அப்படின்ற விஷயமே வந்து அந்த இடத்துல நான் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அதிரடியாக T20 கிரிக்கெட்டில் விளாடுவேன், அது உண்மைதான். அதே போல் களத்தில் வந்து என்னால் ஆக்ரோஷமான கேப்டனாக வந்து செயல்பட முடியாது. அதே மாதிரி களத்தில் இருக்கிற ஒவ்வொரு வீரனுமே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது கேப்டனாக வந்து நான் புரிஞ்சுக்கணும். அதுதான் என்னோட முதல் விஷயம் அப்படின்ற மாதிரிமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து T20 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கணும். அப்படி இல்லாட்டி வந்து கண்ணுமிக்க நேரத்தில் வந்து போட்டி முடிஞ்சிடும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் வழக்கம் போல ஏன் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ருத்ராஜ் வந்து ஒரு பிரமாதமான ஒரு வீரராக வந்து இருக்கிறாரு. முக்கியமாக அவர் வந்து அனைத்து கிரிக்கெட் போட்டியில வந்து சிறப்பாக விளாண்டுக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக அவருக்கு முன்னாடி இருந்து பல வீரர்கள் வந்து அபரமாக விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அப்போலேருந்து இப்போ வரைக்குமே வந்து லைன் பை லைனா ஒரு வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணிக்குள்ள இவங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிர்வாகம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் டீம் போய்கிட்டு இருக்குது. அதனால வந்து ஒவ்வொருவருக்குமே வந்து பின்பற்றுவது இது முக்கியமாக ஒரு அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. அவருக்கு கண்டிப்பாக காலம் வரும், அதெல்லாம் வந்து சான்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். அவர் கண்டிப்பா காலம் வரும்ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதே போலதான் டெஸ்ட் கிரிக்கெட்ல நானும் வந்து எனக்குன்னு நேரம் வந்தா நானும் வந்து கண்டிப்பா வந்து கம்பெடுப்பேன் அப்படின்ற மாதிரிமே வந்து ரொம்ப பயங்கரமா சொல்லியிருக்காரு. நான் உள்ளூர் கிரிக்கெட் போட்டியில வந்து எந்த தடவை விடாம விளாண்டுகிட்டு இருக்கிறேன். ஸோ இதனால வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஸ்கை மென்ஷன் பண்ணியிருக்காரு.